வணக்கம். மனநல ஆலோசனைக்கும் மற்றும் மனநல ஆரோக்கியத்திற்கான நிகழ்ச்சி உங்களுக்கு நடத்துவதற்கும் நீங்கள் எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். தன்னம்பிக்கை பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நமக்கு நடக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அது தோல்வியாவோ அல்லது ஏமாற்றமாவோ முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதுலேருந்து நம்ம அனுபவங்களை எடுக்கிறதுக்கு நமக்கு தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அடுத்த ஸ்டெப்பு நம்ம லைஃப்பில் நம்ம எடுத்து வைக்கக்கூடியது பாதுகாப்பாகவும் அதே நேரத்தில் வெற்றியாகவும் அமைகிறதுக்கு இந்த தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ தன்னம்பிக்கை இருக்கணும் அப்படின்னா நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு கல் இருக்குது அப்படின்னா அது நல்ல ஒரு சிலையாக ஆகணும் அப்படின்னா அதில் உளியை வச்சு நிறையா உடைச்சி அந்த கற்களை செதுக்கி தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு சிலையை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்குனா தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிலையை நிறைய பேர் ரசிக்க முடியும், அந்த சிலையை பார்த்து நிறையா பேர் பிரமிக்க முடியும். அப்போ அந்த சிலை அந்த வடிவமாக வர வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதே மாதிரி தனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும், அதாவது எதிர்மறையாக நடக்கக்கூடிய விஷயங்களை நடக்கும் பொழுது நீங்கள் தன்னை உயர்வாக நினைங்க. ஏதோ ஒரு உயர்வான இடத்துக்கு என்னுடைய வாழ்க்கை கொண்டு போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது தான் என்னாகும், அதுலேருந்து நீங்கள் அனுபவங்களை எடுக்க முடியும். நீங்கள் அப்போ தன்னை தாழ்வாக நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது, அந்த அனுபவங்களை உங்களால் எடுக்க முடியாது. எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எல்லாரையும் விட எனக்கு தான் துக்கம் நிறையா நடக்குது அப்படின்னு வாழ்க்கையில் வெறுப்புகள் வந்துடும். அதனால் நீங்கள் அனுபவங்களையும் எடுக்க முடியாது. அதனால் நடக்கும் பொழுது தன்னை உயர்வாக நினைங்க. நான் ஒரு உயரமான இடத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன், அதனால தான் எனக்கு இப்படியெல்லாம் ஒரு சோதனைகள் வருது அப்படின்னு நினைங்க. நம்ம நடந்தால்தான் அந்த பாதை என்னாகும், உருவாகும். செதுக்க தான் என்னாகும், அது ஒரு வடிவமாகும். நல்ல வடிவமாக இருந்தால்தான் அதை மற்றவங்க பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, பிரமிப்பாக ரசிப்பாங்க. அப்போ தான் அதை ஒரு அழகாக எல்லாரும் விரும்புவாங்க. அது வரையும் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது தன்னை உயர்வாக நினைங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க.